வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அமேசானில் நான் பை பண்ண PIGEON எலக்ட்ரிக் கெட்டில் தாங்க. இதோட அன்பாக்சிங் வீடியோ இப்போ பார்க்கலாம் வாங்க. இதில் நம்ம பால் சூடு வைக்கலாம், தண்ணி சூடு பண்ணலாம், இல்லை மேகி கூட செஞ்சு சாப்பிடலாம். இதில் கிளாஸ் லிட் இருக்கிறனால உள்ளே இருக்கிற ப்ராசஸ்லாம் நமக்கு நல்லா தெரியும். நெக்ஸ்ட் இதில் மேக்ஸிமம் லெவல் அண்டு மினிமம் லெவல்னு 2 இருக்குது. இதோட லிட்டர் கெப்பாசிட்டி 1.7 லிட்டர் அண்டு 1500 வாட்ஸ், அப்புறம் 1 இயர் கேரண்டிங்க. இப்போ வாங்க இதோட ஹீட் டைம் ப்ராசஸ் எவ்வளோ நேரம்னு பார்க்கலாம். இந்த கெட்டில் நான் இப்போ யூஸ் பண்ணி பார்த்துட்டேங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட்டுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கெட்டில் வேணும்னா நான் உங்களுக்கு இதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ லைக், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.